போயிங்கோட ஓன் இன்ஜினியர்ஸே போயிங் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஏர்கிராஃப்ட்ல நிறைய இஷ்யூஸ் இருக்குன்னு கன்சர்ன்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இஷ்யூஸ் ரைஸ் பண்ண கொஞ்ச நாள்லயே அவங்க மிஸ்டீரியஸா இறந்தும் போயிருக்காங்க. போயிங்கோட ரெப்புடேஷன் அண்ட் அவங்க ஏர்கிராஃப்ட் மேல இருக்க ட்ரஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே போகுது. லாஸ்ட் 5 இயர்ஸ்ல அவங்க ஸ்டாக் பிரைஸ் கிட்டத்தட்ட 50% கீழே போயிருக்கு. கமர்ஷியல் ஏவியேஷன், டிஃபென்ஸ், ஸ்பேஸ் டெக்னாலஜி லாஸ்ட் 100 இயர்ஸா ரெவல்யூஷனைஸ் பண்ண போயிங் ஏன் இப்போ இப்படி இருக்காங்க? 10-12 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த பங்காளி? மெக்டொனால்ட் டக்ளஸை எப்போ போயிங் கூட மெர்ஜ் பண்ணாங்களோ அப்பவே போயிங்ன்ற கம்பெனியை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. அப்போ வரைக்கும் என்ஜினியர்ஸோட கண்ட்ரோல இருந்த போயிங் அப்படியே மணி மைண்டட் MBA பீப்பிளோட கண்ட்ரோலுக்கு போச்சு. சேஃப்டியை ப்ரையாரிட்டைஸ் பண்ணாம ப்ரொடக்ஷனை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நிறைய ஷார்ட்கட்ஸையும் யூஸ் பண்ணி ஏர்கிராஃப்ட் டெலிவரி பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை நான் சொல்லல, போயிங்கோட ஓன் இன்ஜினியர்ஸே சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரியல் டைம்ல எப்படி ரெஃப்ளெக்ட் ஆச்சுன்னா 2018 அண்ட் 2019 நடந்த 737 மேக்ஸ் கிராஷ்ல 346 பேர் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏர்கிராஃப்டை கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் கிரவுண்ட் பண்ணி போயிங்கோட CEO சேஞ்ச் பண்ணாங்க. போயிங் அவங்க ஏர்கிராஃப்ட் மேல இருக்க ட்ரஸ்ட் அண்ட் ரெப்புடேஷனை பில்ட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் 2024ல இன்னொரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. பட் இந்த டைம் வேர்ல்டு ஃபுல்லா இருந்து அட்டென்ஷன் வந்துச்சு. திரும்பவும் 737 மேக்ஸ் இன்வால்வ் ஆனதால பழைய ஹிஸ்டரி எல்லாம் தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. போயிங்ல இருக்க மேனேஜர்ஸ் அவங்க ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்றதுக்காக ஏர்கிராஃப்ட்ல என்ன டிஃபெக்ட்ஸ் வந்தாலும் அதை ரெக்டிஃபை பண்ணாம அப்படியே டெலிவர் பண்ணிருக்காங்க. போயிங்கோட போர்ட் மெம்பர்ஸ் என்னைக்கு போயிங் ஒரு இன்ஜினியரிங் கம்பெனின்னு ரியலைஸ் பண்றாங்களோ அன்னைக்கு தான் அவங்க ஏர்கிராஃப்டோட குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம அவங்க மேனேஜ்மெண்ட்ல என்னைக்கு MBA மைண்டட் பீப்பிளை இன்ஜினியரிங் மைண்டட் பீப்பிளை வச்சு ரிப்ளேஸ் பண்றாங்களோ அன்னைக்கு தான் 777 மாதிரியான ஒரு கிரேட்டஸ்ட் ஏர்கிராஃப்ட் திரும்ப போயிங் கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கும். இதை பத்தின உங்க தாட்ஸை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய ஏவியேஷன் ரிலேட்டட் வீடியோஸ்க்கு மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.